இருக்கோம். இதில் 2 ஒயர் மட்டும்தான் போயிருக்கு, தெரியும் உங்களுக்கு. இதில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா லைன் கொடுத்து வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு தெரியும் இதில் எதில் லைன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் மெரூன், சரிங்களா? க்ரீனில் மெரூன். ஸோ இந்த ஹோண்டா குரூப்பு, ஹீரோ குரூப் பொறுத்த வரையிலும் க்ரீன் அப்படின்னாவே நமக்கு வந்து எர்த்து அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ வந்து எர்த்தில் ஒரு பின்னையுமே இந்த மெரூனில் ஒரு பின்னையும் வந்து பார்த்திங்கன்னா லைன் கொடுத்துருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? இந்த மெரூன் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து டெஸ்ட் பின், அதாவது 5 வோல்ட் வரக்கூடிய டெஸ்ட் பின், இது ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து உள்ளே போயிட்டு இந்த சுவிட்ச் மூலிமா ரிட்டன் வரக்கூடியதான். இது சொல்லப்போனால் இன்னும் சிம்பிளாக சொன்னால் இது வந்து லூப் பண்ணுறோம், சரிங்களா? இது வந்து லூப் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆஃபில் இருக்குது. இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டும் வந்து லூப் ஆயிடுது. ஸோ லூப் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து நமக்கு வந்து மால் ஃபங்க்ஷன் கோடு வந்து காட்டும், சரிங்களா? இப்போ எவ்வளோ இந்த வண்டியில் வந்து ஏதாவது காட்டுதா, ஏதாவது ஃபால்ட்டு கோடு காட்டுதா அப்படின்னு பார்ப்போம். சாவி ஆன் பண்ணிட்டேன், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ காட்டுது அப்படின்னு பார்க்கலாம். ஃபால்ட்டு கோடு 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 91 காட்டுது நமக்கு. நல்லா இன்னொரு டைம் கவுண்ட் பண்ணுவோம். 10, 20, 30, 40, 50, 60, 70, 80. ஸோ 2 ஃபால்ட்டு கொடுக்குறது. ஒன்று 88 காட்ட மாட்டிருக்கு, 2 ஃபால்ட்டு கோடு காட்டுது. 10, 20, 30, 40, 50. ஓகே, இதை வந்து நிறையா ஜாக் வந்து லூஸ் இருக்கனால நிறையா ஃபால்ட்டு கோடு காட்டிகிட்டு இருக்கு. நம்ம எப்படி இதில் வந்து ஈஸியோட மெமரியை கிளியர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து கவுண்டிங் பண்ணணும். இதில் வந்து 2-3 ஃபால்ட்டு கோடு காட்டுது, சரிங்களா? 2-3 ஃபால்ட்டு கோடு தொடர்ந்து காட்டுறதுனால நம்ம வந்து கவுண்டிங் வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து மெமரியை கிளியர் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து இக்னிஷன் வந்து ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணியாச்சு. இக்னிஷன் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து சுவிட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஆனில் இருக்குது, சரிங்களா? சுவிட்ச் வந்து ஆனில் தான் இருக்குது. இப்போ வந்து மீண்டும் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொமனான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃபில் இருக்குது. இந்த சுவிட்ச் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ சுவிட்ச் வந்து ஆனில் இருக்குது. ஸோ ஆன் பண்ணிவிட்டு, அதாவது இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா இந்த 2 ஒயர் வந்து லூப் பண்ணியாச்சு. இப்போ சரிங்களா, 2 ஒயர் லூப் பண்ணிட்டோம். இப்போ வந்து இக்னிஷன் ஆன் பண்ணுறோம். ஸோ ஆன் பண்ணும்போது மால் ஃபங்க்ஷன் லைட் எரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எரிஞ்சு ஆஃப் ஆகும்போது இந்த சுவிட்சை வந்து 5 டைம் இந்த மாதிரி பண்ணும்போது, இந்த மாதிரி பண்ணிவிட்டு இக்னிஷன் ஆஃப் பண்ணிவிட்டு, சரிங்களா, இப்போ வந்து இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சுவிட்சை இப்போ தேவையில்லை, ஆஃப் பண்ணுறத விட இந்த சுவிட்சே தேவையில்லை. இப்போ போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறோம். மால் ஃபங்க்ஷன் லைட் எரியுதான்னு பார்ப்போம். எரியாது. இப்போ வந்து உள்ளே இருக்கிற கரண்ட் ஃபால்ட்டு கோடை வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணியாச்சு. சரி, மீண்டும் ஒரு தடவை ட்ரை பண்ணுவோம். இருங்க, இப்போ மீண்டும் ட்ரை பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சை வந்து ஆனில் இருக்குது, சரிங்களா? இப்போ ஆன் பண்ணியாச்சு. மேலே பாருங்கள் ஆஃபில் இருக்குது. இப்போ வந்து இக்னிஷன் ஆன் பண்ணுறோம். இப்போ ஆன் பண்ணால் நமக்கு வந்து எரர் கோடு இருந்தது அப்படின்னா மால் ஃபங்க்ஷன் எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ கண்டினியூஸாக எரிஞ்சிட்டு இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது கண்டினியூஸாக எரிஞ்சுது அப்படின்னா நமக்கு வந்து உள்ளே இருக்கிற ப்ரோக்ராமில் இருக்கக்கூடிய எரர் வந்து கிளியர் பண்ணிருச்சு அப்படிங்கிறது அர்த்தம். இதே ஃப்ளிங்கிங் ஆகிட்டே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எரர் கோடு காட்டிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஈஸியில் இருக்கிற மெமரியை வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணியாச்சு, சரிங்களா? இப்படி தான் நண்பர்கள் நம்ம வந்து கிளியர் பண்ணணும்.